வணக்கம், இது உங்கள் மோகன் எலக்ட்ரானிக்ஸ். நீ நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இது டிஜிட்டல் மீட்ரு ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இதில் என்ன மாதிரி ரிப்பேர் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு உண்டான பொசிஷனில் கரெக்டாக வைக்காமல் வேறு ஆப்ஷன் நம்ம செக் பண்ணும்போது நம்மளுக்கு மீட்ரு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ டிசியில் வச்சுட்டு டைரெக்டாக கரண்டில் ஏசியில் செக் பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளுக்கு இந்த மீட்ரு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மட்டும் காமிக்கும், ஆனால் வேல்யூ பார்த்தீங்கன்னா தப்பாக காமிக்கும், இல்லைன்னா வேல்யூ எதுவுமே காமிக்காது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியில் வச்சுட்டு டிசியில் செக் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ஏசியில் செக் பண்ணிடுவாங்க. அந்த அம்புக்குறி கரெக்டாக இல்லாத எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்க்காம செக் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சில டைம் மீட்டர் ஃபால்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மீட்டரோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 150 to 200 தான் வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டரை இப்போ நிறைய பேர் புதுசு வாங்கிக்குவாங்க தூக்கி போட்டு. இருந்தாலும் நம்ம இதை ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். வாங்க இதை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் தப்பாக காமிக்கும். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பேட்டரி சிம்பிள் வருது. இந்த பேட்டரி சிம்பிள் வந்துச்சுன்னா பேட்டரி லோவாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இந்த பேட்டரி சிம்பிள் வந்துச்சுன்னா பேட்டரி லோவாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்படிங்கும்போது உள்ளே இருக்க பேட்டரியை நம்ம புதுசாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போதையும் உங்களுக்கு கரெக்டான வேல்யூ காமிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்க்ரூ கழட்டிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி கொடுத்துருப்பாங்க. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா 9 volt பேட்டரி. இந்த பேட்டரி எல்லா கடையிலையும் கிடைக்கும், வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரி வோல்ட் கம்மியாகிடுச்சுன்னா நம்மளுக்கு வேல்யூ கரெக்டாக காமிக்காது. ஸோ அதனால் இந்த பேட்டரியை சேஞ்ச் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம மீட்ரு பாயிண்ட்டு கரெக்டான பாயிண்டில் வைக்காமல் வேறு இதில் வேல்யூ செக் பண்ணும்போது நம்மளுக்கு ஷார்ட் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு 2 ரெசிஸ்டன்ஸு இதில் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் ஆகும். அந்த 2 ரெசிஸ்டன்ஸையும் நம்ம வேல்யூ சேஞ்ச் பண்ணோம்னா போதும், நம்மளுக்கு இந்த மீட்டர் ரெடி ஆகிரும். அது எந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பாருங்கள், R9 சொல்லி ஒரு ரெசிஸ்டன்ஸ் வரும். இந்த இடத்துல R9 சொல்லி ஒரு ரெசிஸ்டன்ஸ் வரும். நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல R9 போட்டிருப்பாங்க. இந்த ரெசிஸ்டன்ஸு இன்னொன்று பார்த்தீங்கன்னா R15, அது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும் R15. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா R15 வரும், அது ஒரு ரெசிஸ்டன்ஸு. இந்த R15ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல வரும், ஒவ்வொரு மீட்டரில் இந்த இடத்துல வரும். ஆனால் இந்த R9ங்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த இடத்துல தான் வரும். ஸோ நம்பர் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. R9 R15 இந்த 2 ரெசிஸ்டன்ஸும் எரிஞ்சு போயிடும். அப்படி நம்ம வேறு வேல்யூ போட்டோம்னா நம்மளுக்கு இந்த மீட்டர் கரெக்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த R9ல் பார்த்தீங்கன்னா என்ன வேல்யூ வரும்னு பார்த்தீங்கன்னா, R9 இருக்கிற இடத்துல என்ன வேல்யூ வரும்னு பார்த்தீங்கன்னா 900 ohms வரும். ரெசிஸ்டன்ஸு 900 ohms. நீங்கள் நார்மல் ரெசிஸ்டன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி அசம்பிளி ரெசிஸ்டன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 900 ohmsக்கு 901 சொல்லி வரும். R9 இருக்கிற இடத்துல 901 SMT ரெசிஸ்டன்ஸ், இல்லைன்னா 900 ohms ரெசிஸ்டன்ஸு இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 132ன்னு வரும். R15க்கு 132ன்னு SMT ரெசிஸ்டன்ஸ் வரும். அது 1.3K வேல்யூ. இந்த 1.3K கிடைக்கலைன்னா நம்ம நார்மல் ரெசிஸ்டன்ஸே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1K போட்டிருக்காங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேல்யூ தப்பாக தான் காமிக்கும். நம்ம 1.3K போடணும், அப்போ தான் நம்மளுக்கு வேல்யூ கரெக்டாக காமிக்கும். SMT ரெசிஸ்டன்ஸாக இருந்தால் 132 அந்த SMT ரெசிஸ்டன்ஸு யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா 1.3K நார்மல் ரெசிஸ்டன்ஸ் போடுங்க. ஸோ இந்த 2 ரெசிஸ்டன்ஸையும் நம்ம சேஞ்ச் பண்ணாவே இந்த மீட்ரு ஈஸியாக ரெடி ஆகிரும். நிறைய பேர்த்துக்கு இது தெரியாதனால அது என்ன வேல்யூ எரிஞ்சு போயிடறனால என்ன வேல்யூன்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம மீட்டர் புதுசு வாங்கிடுறாங்க. ஸோ இந்த 2 ரெசிஸ்டன்ஸுக்கு உண்டான வேல்யூ தான். நம்ம இதை சேஞ்ச் பண்ணாவே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.